அன்பான அன்புடன் அழைக்கின்றேன். தமிழ் மாணவர்களுக்கும் தமிழ் வாழ்க்கை கொண்டு எனது கவியரசை துவங்குகிறேன். அரசியல் என்ற தலைப்பில் நீதி வழுவாமல் நெறியோடு ஆள்பவனே நாளாலும் மனம் கொண்ட மன்னன் என உலகம் போன்றோம். சாதி மதம் கடந்து சமத்துவம் காப்பவர்களே தேசத்தின் நிஜமான தலைவன் ஆவார். மக்களின் கண்ணீர் துவைக்கும் காரணமே மகரம் சொல்லும் கவிதை வரும். அரசியல் என்பது அரியாசனம் அல்ல, அன்பின் வெளியே மக்களை ஆளும் கலை. ஆம், அதுவே அரசியல் என்ற கலை. கொடுப்பதில் வல்லனாய், குணம் அறிவானாய், நேர்மையான செங்கோல் செலுத்துபவனாய்,